Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Welcome to our channel All is well my dear. Alhamdulillah. அல்லாஹ்வை கொண்டு குர்ஆன் ஓதுறதுக்கான அடிப்படை எழுத்துக்களை நம்ம எப்படி ஓதுறது அப்படிங்கிறத கற்றுட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 2 வாரம் கிளாஸை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கான வகுப்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க அந்த கிளாஸஸை கவனிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கான பாடத்தை தொடரலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸித்னி இல்மா. அபதன் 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 அஹதுன் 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 அஹஸ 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 அஸின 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 அமர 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 அனா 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 அபதன் அஹதுன் அஹஸ அஸின அமர அனா அபதன் அஹதுன் அஹஸ அஸின அமர அனா.